வணக்கம். நான் உங்க ஃப்ரெண்ட் ஜெயா ஸ்ரீனிவாசன். வெல்கம் டு வெஜ்ஜீஸ் ரெசிபி. ஒரு சின்ன விஷயம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறேன். ரொட்டீன்லேருந்து ஒரு பிரேக் எல்லாருக்குமே வேணும் இல்லையா? ஸோ ஒரு 10 to 12 டேஸ் வந்து டூர் நாங்கள் போகலாம் அப்படின்னு இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் ஒரு குரூப்போட சேர்ந்து போகிறோம். டெல்லியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பஞ்சத்வாரகா வரைக்கும் நாங்கள் ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ நம்ம வெஜ்ஜீஸ் ரெசிபி ஃபேமிலி உங்ககிட்ட சொல்லாமல் எப்படி நாங்கள் கிளம்ப முடியும்? ஆனால் நம்மளோட வீடியோஸ் வந்து கரெக்டாக ப்ராம்ப்டாக அதே டயத்துக்கு உங்களுக்கு டெய்லி வந்துகிட்டே இருக்கும். நான் எல்லாமே அப்லோட் பண்ணிட்டேன். டெய்லி நீங்கள் 6:30க்கு நம்மளோட வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ஃபீட்பேக் வந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. இன்னும் நம்மளோட ஃபேமிலியை கொஞ்சம் இன்னும் வளர்த்து விடுங்க. உங்களோட ஃபீட்பேக்கான பதில்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம். ஏன்னா ட்ராவலில் இருக்கும்போது சரியாக நெட் இருக்காது. நான் எப்போ நான் ஃப்ரீயாக இருக்கேனோ, எப்போ எனக்கு நெட் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே நான் வந்து ரிப்ளை பண்ணிகிட்டே வரேன். நம்ம வெஜ்ஜீஸ் ரெசிபி ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்காகவும் துவாரகால கிருஷ்ணர்கிட்ட நான் ப்ரே பண்ணிட்டு வரேன். இப்போ நம்ம இன்னைக்கான ரெசிபியை பார்த்துடலாம். இப்போ சீசன் பாருங்க, மழை சீசனாக இருக்கு. எல்லார் வீட்லேயும் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் கோல்டு, காஃபு, நெஞ்சு சளி கட்டி இருக்கு, இருமல், இந்த மாதிரி பிரச்சனை இருந்துட்டு இருக்கு இல்லையா? அதுக்கு ஒரு கஷாயம் வந்து ஒரு ரொம்ப நல்ல தீர்வு. நம்ம எவ்வளோ மருந்து எடுத்துக்கிட்டாலும், காஃப் சிரப் எடுத்துக்கிட்டாலும், நம்ம வீட்டில் போட்டு குடிக்கிற அந்த கஷாயத்தோட ரிசல்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது சைடு எஃபெக்ட் இருக்காது, ரிசல்ட்டும் குவிக்காக இருக்கும். இது வந்து அந்த காலத்து ரெசிபி. அந்த காலத்துல பாட்டி எல்லாமே எங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போவாங்க, ஏதோ ஒன்று வந்தாலும் வீட்டுல கஷாயம் போட்டு கொடுத்துருவாங்க. அதே நமக்கு உடம்பு சரியா போயிடும். நாங்க எல்லாருமே வந்து இந்த கஷாயம் குடிச்சே தான் வளர்ந்தோம். ஸோ இப்பயும் நான் அந்த கஷாயம் போட்டுக்கிட்டு தான் இருப்பேன். இந்த சீசன் மாறும் போதெல்லாம் நமக்கு சளி இல்லைன்னா கூட கொஞ்சம் கூலா இருக்கு கிளைமேட் அப்படின்னா ஒரு கஷாயத்தை போட்டு குடிச்சிடலாம். இல்ல நமக்கு சளி பிடிக்க போகுதுன்னு நமக்கு முன்னாடி தெரிஞ்சிடும் பாத்தீங்களா? த்ரோட் இன்ஃபெக்ஷன், லேசா தொண்டையில ஒரு வலி, வாயில ஒரு டேஸ்ட் மாறுறது, அந்த மாதிரி நேரத்திலேயே போட்டு குடிச்சிட்டோம்னா இது வந்து அடுத்த லெவலுக்கு போகவே போகாது. இந்த சளி பிடிக்காது, நெஞ்சு சளி கட்டவே கட்டாது. 2 வயசு குழந்தைங்களுக்கு மேல இருந்து இதை நம்ம தாராளமா கொடுக்கலாம். இதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படிங்கறத நம்ம பார்த்துடலாம். இந்த எல்லா பொருளும் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடியதான். நம்ம எதுவுமே வந்து ஸ்பெஷலா இதுக்காக வாங்கணும் அப்படிங்கிறது எதுவுமே இருக்காது. புதினா வந்து ஒரு 10 இலை எடுத்துட்டு இருக்கேன். இந்த புதினா இல்லை அப்படின்னா நம்ம கற்பூரவல்லி சொல்லுவோம் இல்லையா, ஓமவல்லி, அது கூட எடுத்துக்கலாம். இது வந்து சுக்கு, சின்ன பீஸ் எடுத்துட்டு இருக்கேன். சுக்கு எடுத்துக்கலாம். சுக்கு பவுடர் இருந்தா 1/2 டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இது ரெண்டுமே இல்லைன்னா இஞ்சி நம்ம வீட்டில் இருக்கோம் இல்லையா, இதே மாதிரி ஒரு சின்ன பீஸ் இஞ்சி எடுத்துட்டு தோல் சீவிட்டு லேசா வந்து நம்ம அதை கிரேட் பண்ணிட்டு போட்டுக்கலாம். கிராம்பு பார்த்தீங்கன்னா 2 கிராம்பு. மிளகு பார்த்தீங்கன்னா ஒரு 4 மிளகு, எண்ணி 4 எடுத்துட்டு இருக்கேன் பாருங்க. பட்டை வந்து சின்ன பீஸ் பட்டை பாருங்க, எவ்வளவு குட்டியோண்டு எடுத்துட்டு இருக்கேன். இந்த அளவுக்கு போதும். காஞ்ச திராட்சை ஒரு 4 திராட்சை, பெருசு பெருசா இருக்கனால 4 எடுத்துட்டு இருக்கேன். சின்னதா இருந்தா நீங்க ஒரு 5-6 எடுத்துக்கலாம். இது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம லாஸ்ட் இயர் சீசன்ல கிரேப்ஸ் ஃப்ரெஷ்ஷா வாங்கி நம்ம வீட்லயே பண்ணோம் பாத்தீங்களா, அந்த காஞ்ச திராட்சை தான். நீங்க பார்க்கலன்னா அந்த வீடியோட லிங்க் நான் கொடுக்குறேன், நீங்க பாருங்க. வரக்கூடிய சீசன்ல நம்மளும் வந்து இதை வீட்லயே ப்ரிப்பேர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது லாஸ்ட் இயர் பண்ணி ஸ்டோர் பண்ணதுதான். லெமன் வந்து ஒரு மூடி எடுத்து வச்சிருக்கேன், தவிர இவ்வளவு தேவைப்படாது. 1 டீஸ்பூன் லெமன் ஜூஸ் இருந்தா போதும். வெல்லம் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன். இது அவங்கவுங்க டேஸ்ட்டை பொறுத்தது. கொஞ்சம் நல்லா காரசாரமா குடிக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா வெல்லத்தை குறைச்சிக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா அவங்க இனிப்பா தானே குடிப்பாங்க, அப்போ அவங்களுக்கு நீங்க அதிகமான வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எப்படி ப்ரிப்பேர் பண்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த சுக்கு இருக்கு இல்லையா, இது கிராம்பு, மிளகு, பட்டை, இது எல்லாத்தையும் வந்து சின்ன கல்லுலையோ அல்லாது லேசா தட்டி நம்ம எடுத்துக்கிட்டோம்னா தண்ணியில கொதிக்க வைக்கும்போது அதோட ஃப்ளேவர்ஸ் வந்து நமக்கு நல்லா கிடைக்கும். அது மாதிரி இது புதினா இருக்கு இல்லையா, லேசா அப்படி கையால அப்படி பிச்சு போட்டுட்டாலே போதும். இந்த மாதிரி போட்டுக்கலாம். இந்த காஞ்ச திராட்சை வச்சிருக்கோம் பாருங்க, அதையும் வந்து கையால இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸா அப்படி கட் பண்ணி போட்டுட்டோம் அப்படின்னா தண்ணியில கொதிக்கும் போது அந்த ஸ்வீட்னஸும் நமக்கு தண்ணியில கிடைக்கும், அந்த ஃப்ளேவரும் வந்து நமக்கு நல்லா இருக்கும். இந்த 4ஐயும் வந்து நான் தட்டி எடுத்துக்கிறேன். கஷாயம் பண்றதுக்காக ஸ்டவ்ல ஒரு பேன் வச்சிருக்கேன் பாருங்க. இதுல ஒரு 200 ml தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி கொஞ்சம் சூடாகட்டும். பாருங்க, தண்ணி சூடாக ஆரம்பிச்சாச்சு. நம்ம க்ரஷ் பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, எல்லாத்தையுமே நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். வந்து லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சோம்னா அந்த ஃப்ளேவர்ஸ் நல்லா இந்த தண்ணியில் இறங்கும். பாருங்க, கஷாயம் வந்து கொதிக்க ஆரம்பிச்சாச்சு. இந்த மாதிரி தான் மைல்டாக கொதிக்கணும், ரொம்ப அப்படியே தளன்னு கொதிக்கக்கூடாது. பாருங்க, கஷாயம் நல்லா கொதிச்சு கொஞ்சம் குவான்டிட்டியும் நல்லா ரெடியூஸ் ஆயிருக்கு. இது வந்து நான் 1 டேபிள் ஸ்பூன் வெல்லம் சேர்க்குறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் கொஞ்சம் நல்லா கரைஞ்சி கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, வெல்லம்லாம் கரைஞ்சி நல்லா கொதிச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கஷாயத்தை நம்ம வடிகட்டிக்கலாம். இந்த லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இதில் இருக்கிற அந்த கஷாயமும் வந்து கொஞ்சம் இருந்தாலும் ஃபில்டர் ஆகிடும்.
அதில் இப்போ கொஞ்சம் லெமன் ஜூஸ் புழிஞ்சிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு புழிஞ்சா போதும். நல்லா அப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடாக குடிச்சிட வேண்டியதான். நம்ம கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா நெஞ்சு சளி வாயில் டேஸ்ட் இல்லை, இந்த மாதிரியான எல்லாத்துக்குமே வந்து ராமபானம் அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் பெரியவங்க சொல்லுவாங்க. ராமர் வந்து அம்பு விட்டார்னா அந்த குறி தப்பாது. அதே மாதிரி தான் இந்த கஷாயம் குடித்தோன்னா இந்த கோல்டு காஃபு, இந்த நெஞ்சு சளி, இந்த பசி இல்லாமல் இருக்கிறது, வாய் டேஸ்ட் இல்லாமல் இருக்கிறது எல்லாத்துக்குமே வந்து இது சூப்பராக இருக்கும். இது வந்து அந்த காலத்துலேருந்து பெரியவங்க பண்ணி கொடுத்து நாங்கள்லாம் குடிச்சு வளர்ந்தது தான். வீட்டில் இருக்கிற பொருட்கள் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுறது தான். அதனால தைரியமாக எல்லாருமே இது பண்ணி குடிக்கலாம். இதுக்கு வந்து எந்த சைடு எஃபெக்ட்ஸுமே இருக்காதுன்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறது தானே எல்லாமே. வாங்க இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். கொதிக்கும் போதே வந்து நல்ல ஒரு வாசனையாக இருந்தது. அந்த சுக்கு வாசனை, மிளகு, இந்த பட்டை, புதினா இதெல்லாம் சேர்ந்து ரொம்ப நல்ல வாசனையாக இருந்தது. இது வந்து எச்ச பண்ணி தான் குடிச்சாங்கன்னு வேறு வழி இல்லை. தொண்டைக்கு வந்து அவ்வளோ இதமாக இருக்குது, வாய்க்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. குடிக்கிறது எப்படின்னா, நம்ம கஷாயம் போட்டுறோம் இல்லையா, நல்லா சூடாக டீ காஃபிலாம் குடிப்போம் இல்லையா, அது மாதிரி நல்லா சிப் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே தொண்டையில் கோட்டாற மாதிரி அப்படி குடிக்கணும். எம்டி ஸ்டமக்கில் அப்படிலாம் குடிக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த நேரம் தான் குடிக்கணும் அப்படின்லாம் எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. எப்போல்லாம் உங்களுக்கு குடிக்கணும்னு தோணுதோ குடிக்கலாம். நல்ல கோல்டு காஃபி இருக்கிற நேரத்தில் ஒரு நாளைக்கு 2 தடவை 3 தடவை கூட போட்டு குடிக்கலாம். அப்படி எதுவும் இல்லை, வராமல் இருக்கணும், கிளைமேட் கண்டிஷன் சரியா இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா வாரத்துலேயோ 10 நாள்லையோ ஒரு தடவை குடிச்சா போதும். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கு. குழந்தைங்களுக்கு கொடுத்தா கூட அவங்க கூட குடிச்சிருவாங்க. அந்த அருமையான கஷாயத்தை கண்டிப்பா இந்த சீசனுக்கு ரொம்ப தேவை. நீங்க குடிச்சு பாருங்க, அவ்வளோ இதமா இருக்கும். ஈவன் இந்த கொரோனா டயத்துல கூட இந்த புதினா இருக்கு இல்லையா, அதை வந்து கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிக்க சொன்னாங்க. ஏன்னா இந்த நமக்கு டேஸ்ட் பட்ஸ் வந்து டெட்டா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, டேஸ்டே இல்லை சொல்றாங்க பாருங்க. அதுக்கு வந்து இந்த புதினா தண்ணி குடிச்சா ஒரு 3-4 நாள்லயே வந்து சரியாயிடும். அந்த அளவுக்கு நல்ல எஃபெக்ட் ஆனது. கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணுங்க. நீங்க இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.